ஒரு பொண்ணும் அவங்க அப்பாவும் சைக்கிளில் போயிட்டு இருக்காங்க. அவங்க சைக்கிளை ஸ்டாப் பண்ணுறாங்க. ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு போட் இருக்கு. அந்த போட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு இங்கே இருமா, அப்பா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறா. அவங்க அப்பா திரும்ப வரவே இல்லை. காலங்களோடுது. இந்த பொண்ணு பெரிய பொண்ணாயிடுறா. இந்த பொண்ணு அவ ஃப்ரெண்ட்ஸும் கூட சைக்கிள் அந்த இடத்துல போகும்போதெல்லாம் அப்பா எப்பயாச்சும் வந்துருவாரா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கா. கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்களுக்கு மேரேஜ் ஆகுது. ஹஸ்பண்ட் கூட போகும்போதெல்லாம் அந்த இடத்த பார்த்துக்கிட்டே தான் போவாங்க. 2 குழந்தைங்களும் பிறக்கிறாங்க. அடிக்கடி அந்த இடத்துக்கு போயிட்டு அப்பா எப்பவாச்சும் திரும்ப வருவாரான்னு பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. வருஷங்கள் போகுது. அந்த ஏரி வத்தி போயிடுது. இவங்களுக்கும் வயசாயிருது. வத்தி போன அந்த ஏரி வழியாக நடந்து போகிறாங்க. ஒரு உடஞ்சி போன போட்டை பார்க்குறாங்க. இதுதான் நம்ம அப்பா வந்த போட்டுன்னு நினச்சிட்டு அந்த போட்லேயே படுத்து இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வயசானவங்களா இருந்தவங்க சின்ன பொண்ணா மாதிரி அவங்க அப்பாவை போய் பார்க்குறாங்க.